அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் சிவவாக்கிரன் ஆசியுடன் இந்த பதிவை நான் உங்களுக்கு வெளியிடுகிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நெருங்கிய நண்பர்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த லாக்டவுன் பீரியடில் பசங்க நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க, நிறைய இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு இழந்துட்டு சும்மா இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தொழிலை சொல்லித்தரணும் அப்படின்னு நம்ம சொன்னாங்க. அதற்கு என்னங்க நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஏசி ஃப்ரிட்ஜ் கோர்ஸ் அப்படின்றத ஒன்று ஃப்ரீயாக நம்ம சொல்லித்தர போகிறோம். அதாவது இந்த வீடியோ வந்து ஒரு 21 வீடியோ நம்ம போடலான்னு இருக்கிறோம். அந்த 21 வீடியோவில் ஏசி ஃப்ரிட்ஜை பற்றி நம்ம அத்தனையும் தெளிவாக சொல்லித்தரோம். இதை நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயன்பெறலாம். ஏன்னா நிறைய பேர் ஏசியை பற்றி நிறைய தெரியாது இருக்கும். வருவாங்க, ஒரு ஏசி வந்து கேஸ் இல்லை அப்படின்னு ஏற்றும் போது நிறைய பேர் 5000 6000 வாங்குவாங்க. அதுக்கும் அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏசியில் என்னென்ன கம்ப்ளைண்ட் வரும், எப்படிலாம் நம்ம அதை இயக்கலாம் அப்படின்றத உங்களுக்கும் புரிஞ்சிக்கலாம். நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேபடி இனி இருக்கிற ஒரு பொருளாதாரத்தில் ஏசி ஃப்ரிட்ஜ் தொழில் வந்து நல்ல ஒரு ஏர்னிங் கொடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு தொழில் தான். அந்த தொழிலை எப்படிலாம் நம்ம கற்றுக் கொடுக்குறது நிறைய பேர் இல்லை. நிறைய வீடியோஸ்லாம் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹிந்தியில் தான் இருக்கும், மலையாளத்தில் தான் இருக்கும். அப்போது நம்ம தமிழில் வந்து ஒரு கோர்ஸாக சொல்லித்தரத்துக்கு இனி வரைக்கும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதற்காக தான் நம்ம இந்த யூடியூப் சேனலில் ஆரம்பிச்சிருக்கிறோம். சரி, இப்போ நம்ம ஏசி ஃப்ரிட்ஜை பற்றி போவோம். இந்த ஏசி ஃப்ரிட்ஜ் கோர்ஸ் வந்து 21 டேஸ் பண்ண போகிறேன். அந்த 21 வீடியோஸ் போடலான்னு இருக்கிறேன். அந்த 21 வீடியோவில் என்னென்ன சொல்ல போகிறேன்னா, முதல் கரண்ட்னா என்ன, அடுத்தது டூல்ஸ், ஏசி ஃப்ரிட்ஜுக்கு செய்கிற டூல்ஸில் என்னென்ன டூல்ஸ், அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்தணும், அந்த டூல்ஸில் என்னென்ன பயன் இருக்குது, எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றது ஒரு டூல்ஸை பற்றியும், அடுத்து ஃப்ரிட்ஜோட ஸ்பேர் பாக்ஸ், ஃப்ரிட்ஜில் என்னென்ன ஸ்பேர் இருக்கும், அது எப்படிலாம் உபயோகமாகும் அப்படின்றதும், அடுத்து ஃப்ரிட்ஜ் வந்து அந்த காம்பவுண்ட் எப்படி வேலை செய்யுது, அதோட சுழற்சி என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்தது ஏசியோட ஸ்பேர் என்ன, ஏசியோட ஸ்பேர் என்னென்ன கம்ப்ளைண்ட் வரும் அதையும், ஏசியோட இன்ஸ்டாலேஷன், ஏசி எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்றத ப்ராக்டிக்கலாகவே உங்களுக்கு நான் டெமோ பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். நீங்கள் இந்த 21 வீடியோவை பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு ஏசி ஃப்ரிட்ஜை தாராளமாக நீங்கள் சர்வீஸ் பண்ணலாம், அசம்பிள் பண்ணலாம், இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம், ஒரு நல்ல ஏர்னிங்கும் பண்ணலாம். ஒரு வருமானத்திற்கு ஈட்டக்கூடிய ஒரு அருமையான ஒரு தொழிலாகவும் இருக்கும். நீங்கள் இந்த தொழிலாகவும் செய்யலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு சொல்கிறது, ஏசி ஃப்ரிட்ஜில் கரண்ட்டை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கிறோம். கரண்ட்டு பார்த்தீங்கன்னா 2 கரண்ட் யூஸ் ஆகும். ஒன்று வந்து ஏசி மின்சாரம், ஒன்று டிசி மின்சாரம். நம்ம வீட்டுக்கெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா ஏசி மின்சாரம் தான் வரும். ஏசி மின்சாரம் தான் ஏசி இயங்கும், அதே மாதிரி ஃப்ரிட்ஜும் இயங்கும். அப்போது அந்த ஏசி மின்சாரம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏசி மின்சாரம் 2 வகைப்படும். ஒன்று சிங்கிள் ஃபேஸு, ஒன்று 3 ஃபேஸ். சரி, அந்த சிங்கிள் ஃபேஸ்லேயும் 3 ஃபேஸ்லேயும் ஏசியோடைய கரண்ட்டில் என்னென்ன காட்டும்னா, வோல்டேஜ், அடுத்து ஆம்பியரு, வாட்ஸு, ஓம்ஸ். அடுத்தது அந்த கரண்ட் வர்றதில் சிங்கிள் ஃபேஸு 3 ஃபேஸில் நம்மளுக்கு வந்து ஏசி கரண்ட்டில் 4 வகையாக சொன்னேன், வோல்டேஜ், ஆம்பியரு, வாட்ஸு, ஓம்ஸுன்னு. அப்போது இந்த வோல்டேஜ் நம்ம வீட்டுக்கு வரதில் வோல்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 230 வோல்ட். இது கான்ஸ்டண்ட்டாக ஒரே 230 வரும்னா சில இடத்துல மாறுபடும். 150 வோல்ட்லேருந்து 230 வோல்ட் வரைக்கும் மாறி வரும். அடுத்து ஆம்பியர்னு பார்த்தீங்கன்னா மின்னோட்டம். அதாவது இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆம்பியர்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்பியர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து ஆம்பியர் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 5 ஆம்ஸ்லேருந்து மெயின் மீட்டரில் பார்த்தாலே தெரியும், 5 ஆம்ஸ்லேருந்து 20 ஆம்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மீட்டரில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்டு 5 ஆம்ஸ்லேருந்து 20 ஆம்ஸ் வரைக்கும் நீங்கள் மீட்டரில் போட்டிருக்கோம் ஆம்ஸ். அடுத்து வாட்ஸ், நீங்கள் என்னென்ன பொருள் உபயோகப்படுத்துகிறீங்களோ அதெல்லாம் வாட்ஸ். இப்போ ஒரு ஃபேன் போட்டிங்கன்னா ஒரு ஃபேன் வந்து 60 வாட்ஸ் காட்டும். ஒரு ஏசி அப்படி எடுத்தீங்கன்னா 3000 வாட்ஸ். அது மாதிரி வாட்ஸ்லாம் காட்டும். வாட்ஸ்ன்றது அதோடைய திறனை காட்டும். வாட்ஸ் ஒரு 3000 வாட்ஸ், அது மாதிரி ஒரு வாட்ஸ் போட்டிருக்கோம். ஒரு பொருளையும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ் போட்டிருக்கோம். அந்த வாட்ஸ் தெரிவிக்கலாம். ஓம்ஸ்னால் ஒருடைய மின் தடை. இப்போது எலக்ட்ரிசிட்டிலேருந்து வர்ற அந்த 2 ஃபேஸ் ஒயர், ஃபேஸு அடுத்து நியூட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 ஒயர் வரும். ஒன்று ஃபேஸு, ஒன்று நியூட்ரலு. அந்த நியூட்ரலாக வந்து மீட்டருக்கு வரும். மீட்டருக்கு வந்துட்டு மீட்டர்லேருந்து நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பாக்ஸில் நம்ம வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸும் நியூட்ரலும், அதாவது ஃபேஸ் நம்ம எடுக்கும் போது சுவிட்ச் கண்ட்ரோல்லேருந்து வரும். எல்லாத்துக்கும் சுவிட்சுக்கு லிங்க் அடிச்சு தான் கொடுப்பாங்க. அடுத்து நியூட்ரல் வந்து காமனாகவே நேராக போயிடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் கண்ட்ரோல் எடுக்கும், நேராக வந்து ஃபேஸ் இங்கே வரும். ஃபேஸில் சுவிட்ச் போட்டிங்கன்னா இந்த பக்கம் பாஸ் பண்ணி நேராக பாயிண்ட்டுக்கு போயிடும். அடுத்த முனையில் நியூட்ரல் நேராக போயிடும். அதே போல் தான் ஒரு ஃபேனுக்கும் டேரெக்டாக கொடுப்பாங்க, டியூப்லைட்டுக்கும் நேராக கொடுப்பாங்க. சுவிட்ச் கண்ட்ரோல் மூலிமா ஒவ்வொரு இதுக்கும் நம்மளுக்கு போயிடும். இப்படி தான் வந்து சாதாரண ஒரு சின்ன சர்க்யூட் இது. இதை பார்த்துக்குங்க. அதாவது கரண்ட் உங்களுக்கு இது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அடுத்து நம்ம டூல்ஸை பற்றி பார்க்கலாம். டூல்ஸில் ஏசியோடைய டூல்ஸ் என்னென்ன டூல்ஸ் இருக்கும், அந்த ஏசி டூல்ஸில் எப்படிலாம் உபயோகப்படுத்தணும் அப்படின்றத சொல்ல போகிறேன். இல்லை எனக்கு கரண்ட் வந்து புரியல, இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் கொடுங்க. கரண்ட்டை பற்றி இன்னும் தெளிவாக நான் விளக்கி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மேலும் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்குறத பார்த்து தான் எனக்கும் ஒரு பூஸ்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.